Hey guys, இது கிரியேட்டிவ் ஃபுட் தமிழா. ஸோ இன்றைக்கி எப்படி சிக்கன் ஸ்ப்ரிங் ரோல் செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ரைஸ் நூடுல்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இது வந்து ரைஸ் நூடுல்ஸ் உங்களுக்கு தேவையாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரைஸ் நூடுல்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு அப்படி இல்லை இது எப்படின்னா ரொம்ப ஈஸி. சுடு தண்ணியில் போட்டு அப்படி இல்லாட்டி கொஞ்சம் கூல் வாட்டரில் போட்டு நீங்கள் எடுத்தீங்கனாலே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். சரியா? ஓகே, ரொம்ப ஈஸி. கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டு வச்சிங்கனால ரொம்ப ஓவர் குக் பண்ணாதீங்க. ஸோ மீடியம் குக் பண்ணாலும் அந்த இது ரைஸ் நூடுல்ஸ் குக் ஆகிரும். ஸோ அதோடு நாங்கள் கார்லிக் ஆட் பண்ணிக்கிட்டு அதோட சிக்கன் வந்து கிரேட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட்டையும் ரொம்ப ஈஸி. அதோட ஸ்ப்ரிங் ஆனியன் அதெல்லாம் கார்னிஷுக்கு உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்காங்க. அதோடு நான் கொரியாண்டர் தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு ஸ்ப்ரிங் ஆனியன் இன்னும் ஸ்பைசி வேணுமா இருந்துச்சுன்னா இன்னும் ஸ்பைசி ஆட் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அதோட கேரட், ஸோ உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ், ஸோ என்னென்ன உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ ஒரு வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்காங்க. உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸ், cabbage. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற வீட்டில் இருக்க ஈஸியாக ரொம்ப வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அதோட நாங்கள் குக் பண்ணி வச்சுருந்த ரைஸ் நூல்ஸ் ஆட் பண்ணி அதோட சோயா சாஸ் கொஞ்சம் ஆட் பண்ணுறோம். நான் டிஸ்கிரிப்ஷனில் ரெசிபியை கொடுக்குறேன், மறந்துடாமல் பாருங்கள் எப்படின்னு. ஸோ அதோட டார்க் சோயா சாஸ் கொஞ்சம் ஆட் பண்ணுறோம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. உங்களுக்கு தேவையாக இருந்துச்சுன்னா ஃபிஷ் சாஸ்னாலும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கொள்ளலாம், இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ளேவர் வேணுமா இருந்துச்சுன்னா. ஓகே, ஸோ இதுக்கு பிறகு நாங்கள் பாருங்கள் ஃபில்லிங் ரெடி. ஓகே, நாங்கள் கட் பண்ணிக்கிட்டு பேப்பர் எடுக்கலாம், ஸ்ப்ரிங் ஆனியன் பேப்பர். ஸோ இது வந்து என்ன செய்யணும்னா நீங்கள் ரொம்ப வெளியே வைக்காதீங்க. ஃப்ரீசரில் இருந்துச்சுன்னா சில்லர் உள்ளுக்கே வச்சு நீங்கள் இதை வந்து இது பண்ணணும். அப்படி இல்லை இது கிளியை பார்க்கும். ஸோ அதுக்கு தான். ஸோ பாருங்கள் இந்த மாதிரி அழகாக மெதுவாக ரோல் பண்ணிக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பமான என்ன ஷேப்பில் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் இதை வந்து ரோல் பண்ணி கொள்ளுங்கள். பாருங்கள், உங்களுக்கு தண்ணினாலும் தண்ணி ஓகே தான். அப்படி இல்லை நாங்கள் மாவு இருக்குல்ல, பச்சை மாவு சும்மா பேஸ்ட் மாதிரி பண்ணி அதுக்குள்ளே பூசிக்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றா பண்ணிக்கொள்ளலாம். ரொம்ப ஈஸி, ரொம்ப நல்லா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஓகே, இப்போ ஆயில் கொதிச்சிருச்சு. ஓகே, வாங்க ஃப்ரை பண்ணலாம். பாருங்கள் எப்படின்னு. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி லைட் மெரூன், ரொம்ப டார்க்காகவும் இதாக்காங்க. ஸோ அழகான பாருங்கள் நல்ல குக்கம். இந்த மாதிரி கலரில் வந்த பிறகு பாருங்கள் எடுத்து வச்சுக்கொள்ளலாம் சைடில். அப்படியே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு மேலே நாங்கள் ஆயில் கொஞ்சம் பூசுகிறோம். ஆயில்னால் பட்டர். ஸோ பட்டர் பூசி அதை வந்து அவன்லேயே வைக்கிறோம். ஸோ உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா குக்கும் பண்ணிக்கொள்ளலாம், பேக்கும் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.